அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நானே உன் கடவுள் என்ற உமது இறைவார்த்தையின்படி எங்கள் உள்ளத்தில் எழும் தேவையற்ற பயங்களையும் கவலைகளையும் தயக்கங்களையும் உமது அருளால் அகற்றியருளும். இருளான நேரங்களிலும் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் இறைவன் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு ஊட்டும். விபத்துக்கள், தீயவர்களின் சூழ்ச்சிகள் மற்றும் கண்ணுக்கு தெரியாத பயங்களில் இருந்து எங்களை உமது பாதுகாப்பின் நிழலில் காத்து கொள்ளும். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் என்ற வாக்குத்தத்தத்தின்படி நீர் காட்டிய விசுவாச உறுதியுடன் நாங்களும் எதையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் பெற்றிட இறைவனிடம் வேண்டுகிறேன். ஆமேன்.